சிங்கப்பூர் வந்து எத்தனை வருஷம் ஆகுது? நான் ஒரு 13 இயர்ஸ் ஆகுது, 13 வருஷம் ஆகுது. ஆனால் உண்மையிலே சிங்கப்பூர் வந்து நம்ம ஊரில் படித்து இந்த அளவுக்கு நம்ம ஊரில் கஷ்டப்படுவோம். ஆனால் அந்த கஷ்டத்தையும் சிங்கப்பூர் வந்தாச்சுன்னா உண்மையிலே வாழ்க்கை ஒரு சூரிய ஒளி தான். அது மாதிரி ஒரு வாழ்க்கை. ஏன்னா கஷ்டப்பட்ட ஃபேமிலியில் விவசாயத்துலேருந்து வந்து அங்கே கஷ்டப்பட்டு இன்னைக்கு இந்த நிலைமைக்கு ஆளாக இருக்கானாக்கா கண்டிப்பாக இந்த சிங்கப்பூர் மண்ணுக்கு நான் ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே வர்ற மக்களும் சரி, படிச்சுட்டு நல்ல முறையில் வந்தாலும் சரி, படிக்காமல் இருந்தாலும் சரி, சிங்கப்பூர் நம்மளை வாழ வைக்கும். ஒரு சூப்பரான ஒரு கண்ட்ரி சிங்கப்பூர் வந்துக்கு நான் தலை வணங்குகிறேன். வருங்கால தலைமுறைக்கு என்னென்ன சொல்ல விரும்புறீங்க? வருங்கால தலைமுறைக்கு உண்மையில ஒரு நம்மளுடைய ஜெனரேஷனுக்கு நல்ல ஒரு படிப்பை ஏற்படுத்தி சிங்கப்பூர் இப்படி தான் நம்ம பெற்றோர்கள் கஷ்டப்பட்டாங்க, அதே மாதிரி நம்மளும் வந்து நல்லா படிச்சுட்டு ஓரளவு நம்ம ஓகே ஆனாக்கா அங்கே இருக்கலாம், இல்லைன்னா சிங்கப்பூருக்கு அழைச்சி இங்கே நல்ல ஒரு வேலையை பயன்படுத்திக்கலாம். லெவல்ண்ணே, சிங்கப்பூர்ல இன்னும் அண்ணன் மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல வந்து தெளிவுபடுத்திக்கிறேன். நன்றி அண்ணா. நன்றி.